जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு ஆறாவது நாள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 6வது அத்தியாயம். இதோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம். இதுல மொத்தம் 47 ஸ்லோகங்கள் இருக்கு. பிரணத்தியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். டைம் இல்லைன்றதுனால நானே பண்ணிட்டோம்ல பிரணத்தி. ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. சோ நேத்துக்கு வந்து நம்ம பார்த்த அத்தியாயம் சந்நியாச யோகம். படிச்சிருக்கோம். நீங்களே படிங்க, சிரமப்படுறீங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லியிருந்தா படிச்சிருப்பேன் நானே, ஏன் நீங்களே சிரமப்படுறீங்கன்னு. அரே இல்ல பிரபுஜி, இந்த டைம் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு வேகமா, ஏன்னா ஆல்ரெடி 7:15ல தான், 4ல இருந்து நம்ம கொடுத்துடலாம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதனால. ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம வந்து 5வது அத்தியாயம் பார்த்தோம், சந்நியாச யோகம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம்
சந்நியாசம் செய்வது வந்து, அதாவது செயலை துரத்தல், இந்த யோகிகளோட இது வந்து உயர்ந்ததா, அல்லது கர்மங்களை செய்து பக்தி யோகத்துல இருப்பது சிறந்ததா அப்படின்றத வந்து அர்ஜுனர் கேட்டார். சோ பகவான் கிருஷ்ணர் என்ன சொன்னார்? நிஷ்காம கர்ம யோகம், கடமைகளை பற்றற்று செய்வதே வந்து மிகவும் சிறந்தது. பகவான் மேல மிகுந்த கவனத்தோட நம்மளுடைய செயல்களை செய்யும்போது நாம் பற்றற்று இருக்கின்றோம் அப்படின்றத வந்து கிருஷ்ணன் நேத்து சொன்னார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் தியான யோகம். தியான யோகம். சோ இந்த அத்தியாயத்துல நம்ம வந்து அஷ்டாங்க யோகம் என்றால் என்ன, அதுல எத்தனை நிலைகள் இருக்கு, அதுல எப்படி முன்னேற்பது, நாம் ஏன் மனதை கட்டுப்படுத்தணும் இந்த அஷ்டாங்க யோகத்திற்காக. சப்போஸ் அந்த 8 நிலைகள்ல வந்து நம்ம முன்னேறி செல்லும் போது ஏதாவது தோல்வி அடைந்து விட்டால் அவர்களுடைய நிலை என்ன அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். அல்டிமேட்டா பக்தி யோகமே சிறந்தது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. ஷஷ்டோத்யாயः தியான யோகம். ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா பிரபுஜி மாதாஜி? हरे कृष्ण माताजी। श्री भगवानुवास अनुसृत कर्म फलम कार्यम कर्म करोदिया सा सन्यासी सा योगी स न निरग्निर न साक्रिया। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகின்றானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. சோ இங்க வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, பலன்கள், நம்மளுடைய செயல்களை செய்து கொண்டு அதோட பலன்கள் பற்றற்று இருப்பவன் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சன்னியாசி. நம்ம கடமையை செய்து கொண்டே அதோட பலன் மேல பற்று இல்லாமல் இருப்பவர்கள் தான் வந்து உண்மையான சன்னியாசி. அது இல்லாம பற்றோட நம்ம வந்து யோக நிலையில இருக்கணும்னு ட்ரை பண்றதெல்லாம் வந்து போலித்தனமான ஒன்று அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க நமக்கு சொல்றார். சோ இங்க வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். யோகம் என்றால் என்ன அப்படின்னா, பக்தனையும் பகவானையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து நம்ம யோகம் பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம வந்து 5 சாப்டர் பார்த்திருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனோட கவலை மூலமாக எப்படி வந்து பகவான் இடத்தில் கனெக்ட் ஆனார், எப்படி கனெக்ட் ஆனார்? நான் உன்னுடைய சீடன், எனக்கு எது சரி எது தவறு என்பதை வந்து நீங்கள் எனக்கு சரியாக வழிகாட்டுங்கள், ஏனால் நான் குழம்பி இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா அர்ஜுனன். சோ அர்ஜுனனோட கவலை வந்து பகவான் இடத்துல கனெக்ட் ஆச்சு. சோ அர்ஜுன விஷாத யோகம். இரண்டாவது என்ன? சாங்கிய யோகம். ஆத்ம ஞானத்தை, நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதன் மூலமாக, அந்த ஆத்மாவின் குணங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக நானும் எட்டர்னல், பகவானும் எட்டர்னல். அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு துகள், என்னுடைய இலக்கு வந்து அவரிடம் திரும்பி செல்வதாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஞானத்தை வளர்த்துக் கொள்கின்றோம். அதனால சாங்கிய யோகம். தேர்ட் என்ன? கர்ம யோகம். நம்மளுடைய செயல்களை எப்படி பகவானுக்காக நம்ம செய்யணும் அப்படின்றது வந்து கர்மயோகம் பார்த்தோம். 4வது சாப்டர்ல என்ன பார்த்தோம்? 4வது சாப்டரோட இது என்ன? தேர்டு தான் வந்து ஞான யோகம், கர்மயோகம். நேற்றைக்கு பார்த்தது சந்நியாச யோகம் அப்படின்றத பார்த்தோம். சோ உடலை வருத்தி கொள்வது வந்து யோகம் அல்ல. யோகம் என்பது பகவானிடத்தில் நம்மை கனெக்ட் பண்றது. சோ இன்னைக்கு நம்மளுடைய சாப்டர்ல அஷ்டாங்க யோகத்தை பற்றி பார்க்க போகின்றோம். 8 விதமான நிலைகள். அஷ்ட என்றால் 8, அஷ்டாங்க யோகம். இந்த 8 நிலைகளின் மூலமாக பகவானிடத்துல நாம கனெக்ட் ஆக போறோம். சோ அது என்ன அப்படின்னு நம்ம வந்து பாத்துக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து யம, நியம, ஆசன, பிராணயாம, பிரத்யாகார, தாரணை, தியானம், சமாதி. யம அப்படின்னாக்கா இந்த புற தூய்மைகள். எப்படி வந்து நம்ம வந்து எந்த செயல்களை செய்யக்கூடாதோ அதை விட்டு விடுதல், அது வந்து யமம். நியமம் என்ன அப்படின்னாக்கா இந்த இன்டர்னல் பியூரிபிகேஷன், அகத்தூய்மை. எதையெல்லாம் நாம் செய்யணுமோ அது வந்து நியமம். ஆசனம் அப்படின்றது வந்து நம்ம எங்க வந்து அமர்ந்து தியானம் செய்ய போகின்றோமோ அந்த இடம் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய போஸ்டர், நான் எந்த விதமான அமைப்பை வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணணும், அது வந்து ஆசனம். அடுத்தது வந்து பிராணயாமம். பிராணயாமம் என்ன? மூச்சு பயிற்சி. நாம் உள்ளிழுத்து வெளியிடக்கூடிய அந்த மூச்சு சுவாசத்தின் மூலமாக அதுல போக்கஸ் பண்ணி பகவான் இடத்துல மனதை வந்து ஒருநிலைப்படுத்துதல். பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். 5 புலன்களையும் அடக்கி நான் வந்து எனக்குள்ளாரே வந்து ட்ரை பண்றது. தாரணை, நம்மளுடைய கவனத்தை வந்து ஒருமுகப்படுத்துதல், அது வந்து தாரணை. தியானம், சோ
கம்ப்ளீட்டா பகவான் இடத்துல லைக்க ட்ரை பண்றது. கடைசி வந்து பாத்தீங்கன்னா சமாதி, ஒருமித்தல் அல்லது ஒருங்கிணைப்பு, பகவானோட ஒன்று கலத்தல். சோ இது வந்து 8 விதமான நிலை பகவானை அடைவதற்கு. அதனாலதான் அதுக்கு பேர் பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பாக்குறோம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா வாசிங்க. बन्धुर आत्मात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா माताजी. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். முன்னாடியே பார்த்த மாதிரி லெவல் 1 700 ஸ்லோகங்கள் 18 நாட்கள்ல 1 மணி நேரத்துல படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனாலதான் இந்த லெவல் 1ல ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், அதை பத்தின ஒவ்வொரு அத்தியாயத்தை பத்தின ஒரு ஒரு கிளிம்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் சூப்பர்ஃபிஷியலா. லெவல் 2ல நம்ம ஒரு ஸ்லோகமும் ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். சோ அதனால இப்ப வந்து ஜஸ்ட் என்ன நம்ம ட்ரை பண்றோம். அதனால நீங்க வந்து புரிஞ்சுக்க பாருங்க. செலக்டட் ஸ்லோகம் தான் நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனம் வந்து நமக்கு வந்து ஃப்ரெண்டா இல்ல எனிமியா, நண்பனா இல்ல வந்து எதிரியான்னு பாத்தீங்கன்னா, எப்ப மனதை நாம கட்டுப்படுத்துறோமோ அது வந்து நமக்கு நண்பன். அதுகிட்ட நம்ம கட்டுப்பட்டு இருக்கின்றோம் என்றால் அது வந்து நமக்கு எதிரி. நம்ம வந்து அந்த செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம் இல்லையா, ஐம்புலன்கள், அந்த குதிரைகள் இருக்கு. அந்த குதிரையோட அந்த கடிவாளம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மனம் பாக்குறோம். அந்த கடிவாளத்தை பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா புத்தி. அந்த உட்கார்ந்து பயணம் செய்யக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. சோ குதிரைகள் வந்து அந்த ஐம்புலன்கள் வந்து எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் வந்து இந்த மனம் போச்சு. மனதை கட்டுப்படுத்தாம அந்த கடிவாளத்தை பிடிக்காம நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எங்க போய் சேரணுமோ அங்க போக முடியாது இல்லையா. சோ மனதை வந்து எப்ப நம்ம கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோமோ, புலன்கள் வந்து நம்ம எங்க வேணா இழுத்து கொண்டு போகும். அது போற இடத்துலயே வந்து மனமும் போயிட்டு புத்தியும் போயிடுச்சுனாக்கா நம்ம வீழ்ச்சியை அடைவோம். சோ மனதை வந்து கட்டுப்படுத்தும் போது அது நமக்கு நண்பன். ஆனால் மனதிற்கு நாம் கட்டுப்பட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம அதுவே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய விரோதி அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க அர்ஜுனனுக்கு சொல்றார். அடுத்து 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானாம் பிரஹிசி ஸ்திதீத ஏகாகி யத சித்தாத்மா நிராஷீர் அபரிக்ஷராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து ஒரு நிலையை பத்தி வந்து பகவான் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. யமம் என்றால் என்ன? யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். எப்பவும் வந்து பாத்தீங்கன்னா யோகியானவர்கள், யோகி யாரு? நம்ம தவம் பண்ணக்கூடிய ரிஷிகள், முனிவர்கள், அவங்க வந்து அவங்களுடைய உடல், மனம் இரண்டையும் பிளஸ் ஆத்மா, அந்த மூன்றையும் வந்து பகவானுடைய தொடர்புல 24/7 எப்பவும் வந்து அவர்கள் ஈடுபடுத்தி இருக்க வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். நீங்க வந்து குணாதிசயங்களை பற்றி சொல்றார். யோகிகளோட குணங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க? உடல், மனம், ஆத்மா அதை எப்பவும் வந்து பகவானோட கனெக்டடா வச்சிருப்பாங்க. தனியா இருக்க பார்ப்பாங்க மற்றவர்களோட. ஏன்னா மாயா, இந்த யுகமே வந்து பாத்தீங்கன்னா மாயா. சோ அவங்க தனிமையான இடத்தில் வசித்து மனதை வந்து கவனத்தோடு எப்பவும் வந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்க ட்ரை பண்ணுவாங்க. அவர்கள் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு, நான் தான் அனுபவிப்பாளன், நானே கட்டுப்படுத்துபவன், அந்த உரிமை உணர்வு ஆசைகளிலிருந்து அவர்கள் எப்பொழுதும் விடுபட்டு இருப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 11, 12 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுஷௌ ஸ்டரம் ஆசனம் ஆத்மன நாத் உச்சிரதம் நாதி நீசம் சைலாஜின குஷோத்திரம் தத்ரைகாக்ரம் மன கிருத்வா யத சித்தேந்திரிய கிரியா உபவிஷ்யாசனே புஞ்சியாத் யோகம் ஆத்ம விஷித்தையே. ஹரே கிருஷ்ணா. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பைப்புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும்.
பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணன் சொல்றார். சோ நம்ம பார்த்தோம் இல்லையா, யமம், நியமம், ஆசனம். சோ யமம் வந்து நம்மளுடைய புற தூய்மை அப்படின்றத பார்த்தோம். நியமம் வந்து அகத் தூய்மை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த காமம், கோபம், குரோதம், பயம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது போல நம்ம எங்க ஆசனம், எங்க வந்து நம்மளுடைய அந்த அஷ்டாங்க யோகத்தை பயிலணுமோ அது வந்து பாத்தீங்கன்னா புனிதமான இடத்துல இருக்க வேண்டும். மேக்சிமம் வந்து இந்த நதிக்கரையிலோ இல்ல வனத்திலேயோ எங்கேயும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடம். அதே போல அது மேல வந்து தர்பை புல்லை பரப்பி அதற்கு மேல் மான் தோல் அல்லது ஒரு மென்மையான துணியால மறைக்க வேண்டும். இதெல்லாம் இப்ப இந்த காலத்துல நம்ம பண்ணணும், நம்மளை கொண்டு போய் ஜெயில வச்சுக்குவாங்க இல்லையா. சோ மான் தோல் இதெல்லாம் நம்ம எங்க போறது. அதுக்கு மேல அது வந்து ரொம்ப உயரமாவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. புனிதமான இடங்கள் கிடைக்கிறது ரொம்ப இப்ப கஷ்டமா இருக்கு. சோ புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து ஒரே மாதிரியாக அமர்ந்து மனம், புலன்கள், செயல் இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மனம் வந்து நம்ம சாண்டிங் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா மனம் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வருது அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். மனம், புலன்கள், செயல்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி நம்மளுடைய இருதயத்தை வந்து தூய்மைப்படுத்துவதனால் யோகியானவன் யோகத்தை பயில முடியும். யோகிகளுக்கு வந்து இது ஒரு உகந்தது. நமக்கு வந்து ரொம்ப கஷ்டம். என்ன மாதிரியான ஆட்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் போக்கஸ்டா நம்ம வந்து பண்றதே பெரிய விஷயம் இல்லைங்களா. பிரத்யாகாரம். மாதாஜி 15வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யுக்ஜான் ஏவத் சதாத்மனம் யோகி நியதமானசா சாந்திம் நிர்வாண பரமம் மத் சம்சதாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை, கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான். சோ எப்ப நம்ம வந்து இது மூன்றையும் வந்து கட்டுப்படுத்த பழகி விட்டோமோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஜட உலகை விட்டு பகவானுடைய நித்தியமான கிருஷ்ணலோகத்தை வந்து அடைவோம் அப்படின்றத வந்து இங்க சொல்றார். 16வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. பிரபுஜி மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யஷ்யனாஸ்த்யுயோகோ அஷ்யதி நா சைகாந்தம் அநாசதை நாசாதி ஸ்வப்ன சிலஷ்யா சக்ரதோ நைவ அர்ஜுனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா இதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்மள பழகிக்கணும் இல்லையா, எப்படி அப்படின்றத சொல்றாரு கிருஷ்ணர். எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. சோ இத ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து ரெகுலரைஸ் பண்ணணும். ரொம்பவும் தூங்கக்கூடாது, குறைவாகவும் தூங்கக்கூடாது, அதிகமாகவும் உணவு உண்ணக்கூடாது, குறைவாகவும் உணவு உண்ணக்கூடாது. அப்படி நம்ம இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் இதுல இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த யோகி ஆவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். மாதாஜி 17வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க. யுக்தாஹார விகாரஸ்ய யுக்தா சேஷ்ய கர்மஷு யுக்தா ஸ்வப்ன பவா போதஸ்ய யோகி பவதி து துக்கஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். சோ நம்மளுடைய உணவு பழக்கம், நம்மளுடைய உறக்கம், 8 மணி நேரத்துக்கு மேல அதிகமா உழைக்க கூடாது. உழைத்தல், ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட நமக்கு 2 வகையான கடமைகள் இருக்கு. இந்த ஜட உடல், இந்த உடலை காக்கக்கூடியது, இன்னொன்னு வந்து ஆத்மாவிற்கு உண்டான கடமை. இந்த ஜட உடலை பேணி காக்கவும் நம்மளுடைய கடமைகளை செய்வதற்கும் அந்த 8 ஹவர்ஸ் டியூட்டி வந்து அது போறோம். ஆனா அதிகமாக வந்து நம்ம அதை உழைத்தனா நம்ம வந்து ரஜோகுணத்தில் அதன் பின்னாலே போயிடும். சோ நம்ம எதற்காக வந்தோம் இந்த உலோகத்திற்கு, பகவான் கிட்ட திருப்பி போகணும். சோ ஆன்மீகத்திற்கு உண்டான செயல்களையும் நம்ம செய்யணும். அதற்காக நீங்க லிமிட்லெஸ் டைம்லெஸ் ஒர்க் நம்ம பண்ணலாம் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக. சோ ஆத்ம ஞானம், ஆத்மாவிற்கு உண்டான கடமைகளையும் நம்ம செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ அளவுக்கு அதிகமான இந்த உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை அதையெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இந்த பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஏன்னா இத நம்ம செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி. எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரீமா இருக்கும்போது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அது எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சுனாக்கா, உறங்குதல் அதிகமா போயிடுச்சுன்னா நம்ம தமோ குணத்தில் போயிடுவோம்.
உண்ணுதலும் அந்த மாதிரிதான். உழைத்தல் அதை வந்து நம்ம ரஜகுணத்தில் போயிடும். சோ நம்ம சத்துவகுணத்தில் நிலைத்திருக்கிறதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லிமிட்டோட இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. சீக்கிரமா வாசிடுங்க. ஹரே கிருஷ்ணா. यदा विनियतं सिततं आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त युच्यते तथा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். சோ எப்ப நமக்கு இந்த புலன்களை அடக்கி நம்ம பகவானோட போக்கஸ்டா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜடப்பற்றெல்லாம் நம்ம விட்டு போயிடும். அப்போ வந்து நமக்கு வந்து மனது அலைபாயாமல் அமைதியாக இருக்கும்போது நம்ம பகவான் இடத்துல போக்கஸ்டா இருக்க முடியும் அப்படின்றத பார்க்கணும். சோ யோக பயிற்சியின் மூலமாக நம்மளுடைய மனதோட செயல்கள், மனது ரொம்ப அலைபாயக்கூடியது. அர்ஜுனனே வந்து சொல்றாரு ஒரு அடுத்ததுல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணன். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. यदा दीपो निवादस्थो नेङ्गते सोपमा स्मृता योगिनो यदा सिक्तस्य युज्ञतो யோகம் ஆத்மனः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளார். எப்படி வந்து ஒரு காற்று இல்லாத இடத்துல எப்படி நிலையா அந்த வந்து தீபம் எரிகின்றதோ அது போல வந்து பாத்தீங்கன்னா யோகியானவர் நிலையாக பகவான் மேல வந்து அந்த மனதை வந்து லைத்திருப்பார், ரொம்ப ஸ்திரமாக உறுதியாக இருப்பார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 20-23 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. 20-23 யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. यत्रो परमदे सिद्धं निरुद्धं योग सेवया यत्र सैवात्मनात्मानं पश्यन्न आत्मनि दुष्यति सुखम् आत्म्यतिहं यत्तत् राहम् अधित्रियं वेन्ति यत्र न सैवायं स्थितिदस् सलदि तत्वदः स्यं लप्त वा सबारं लाभं मन्यते नादिकं तदाह यस्मिनि सुधि नो दो न तु केनो कृबिनाभि विसाद्यल्य तद्विद्यात् तु ह संयोग विनोयं योग माताजी தெரியல யோக சச்சிதம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்பட்டு விடுகின்றது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து பக்குவ நிலையை உணரலாம். எப்ப வந்து அந்த ஆத்ம ஞானம் கிடைக்கின்றதோ சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்குவ நிலையை அடைய முடியும் அப்படின்றத வந்து இங்க வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்றாங்க. அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். எப்ப அவங்க வந்து பகவானோட ஒன்றும் போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து எல்லையற்ற ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார்கள். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதே இல்லை. இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கின்றான். ஏன்னா பகவானோட இணைந்து விட்டார்கள். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அலைக்கழிக்கப்படுவதில்லை. எப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அலைக்கழிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்றத வந்து இங்க வந்து பகவான் சொல்றார். சோ எப்ப வந்து பகவானோட ஒன்றிணைந்து விடுகின்றார்களோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிளிஸ்ஃபுல் மொமெண்டா இருக்கு, ஆனந்தமயமாக இருக்குது, திவ்யமாக அவங்க ஃபீல் பண்றாங்க. அந்த மாதிரி ஆனவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒருபோதும் நிலையானதுல இருந்து அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் 100 கௌரவர்கள் பிளஸ் 5 பாண்டவர்கள் எல்லாருக்கும் வந்து அவர் தான் குரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவரை அந்த கலையை கற்றுக் கொடுக்கும் போது அர்ஜுனன் மட்டும்தான் வந்து அவருடைய இலக்கு எது அப்படின்றத வந்து கரெக்டா சொன்னார். மத்தவங்க எல்லாரும் வந்து அந்த இலக்கை வந்து அவங்க சொல்லல. ஆனா அர்ஜுனன் வந்து அவருடைய இலக்கு கரெக்டா சொன்னார்.
அது போல அதுல வெற்றியும் அடைந்தார். அது போல திரௌபதி அம்மாவோட அந்த சுயம்வரம் நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா பறவை மேல பறக்கும், அதோட பிம்பம் வந்து தண்ணியில தெரியும். சோ தண்ணியில பார்த்துட்டே வந்து அந்த பறவையை வந்து கொல்லணும். அதுதான் வந்து அந்த டாஸ்க். ஆனா அதை வந்து அவரு சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்க. சோ அப்ப அது எப்படி பாசிபிளா இருக்கும்? மனசை வந்து ரொம்ப நிலைநிறுத்த முடிந்த ஒருவனால் மட்டும்தான் அதை போக்கஸ்டா பண்ண முடியும். எவ்வளவோ தூரத்துல இருக்கு, மரம் இருக்கு, நிறைய கிளைகள், அதோட இலைகள்லாம் இருக்கு. ஆனா அர்ஜுனனுக்கு வந்து அந்த பறவையோட கண்ணு மட்டும் கரெக்டா தெரியுது. அதுல அதை மட்டும் குறிப்பார்த்து கரெக்டா அது பண்ணார். அப்படி மனதை கட்டுப்படுத்திய கிரேட் அர்ஜுனன் அவரு வந்து என்ன சொல்றாருன்னா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட நீங்க மனசை கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி இருக்க சொல்றீங்களே, அது வந்து ரொம்ப கஷ்டம் எனக்கு. மனம் வந்து ரொம்ப டர்புலண்ட், அலைபாயக்கூடியது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு காற்றை கூட நான் ஒரு குடுவையில அடைத்து விடுவேன், ஆனால் என்னால இந்த மனதை கட்டுப்படுத்த முடியாது கிருஷ்ணா, வேற ஏதாவது வழி சொல்லுப்பான்னு சொல்லி கேட்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா 12 வருடங்கள் வந்து அவங்க வனவாசம் போனோம். 1 வருடம் அஜ்ஞான வாசம், அதாவது அந்த நாட்டுக்குள்ளேயே அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்களை யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர்கள் தான் பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க திருப்பி 12 வருடம் ரிப்பீட் ஆகும். என்ன ஒரு ட்ரிக்கியான பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காரு பாருங்க துரியோதனன் இல்லையா, சகுனி மூலமாக. சோ அதையெல்லாம் மனசை ரொம்ப கட்டுப்படுத்தி 12 வருடங்கள் வனவாசம் இருந்து, 1 வருடம் அஜ்ஞான வாசம் இருந்து, மனைவி தாயோட அவங்க பஞ்சபாண்டவர்கள் வந்து போயிட்டு வந்து அவ்வளவு மனது வைராகியமா இருந்தவங்க, இப்ப அர்ஜுனன் சொல்றாரு, கிருஷ்ணா என்னால இந்த மனசை கட்டுப்படுத்துற வேலை எல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. மாதாஜி வாசிங்க மாதாஜி 34வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த டயாபெட்டிக் சென்டர், டயாபெட்டிக் பாக்குற டாக்டர் வெளிநாட்டுக்காரு இந்த 16, 17 பகவத்கீதையில இருக்கு, அது படிச்சாவே நீங்க வந்து டயாபெட்டிக் உங்க இந்தியாவில் குறைஞ்சிடும், அதை நீங்க சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னு வெளிநாட்டுல இருக்கிற டயாபெட்டிக் டாக்டர் எழுதியிருக்காரு. ஹரி ஹரி போல் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்மளுடைய அதுலதான் நிறைய பேர் நிறைய டாக்டர்ஸ் சொல்றாங்க, ஈவன் இந்த கார்டியாக் சர்ஜன்ஸ், கார்டியாக் ஸ்பெஷலிஸ்ட், கார்டியாலஜிஸ்ட் எல்லாம் கூட நமக்கு சொல்றாங்க ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தி பெஸ்ட் இது. அதனால நம்மளுக்கு தோணும் நமக்கு இங்க வரணும் இல்ல, அதுதான பெரிய விஷயம். 34வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. சஞ்சலம் ஈ மன கிருஷ்ண பிரமாதி பலவத்திரிடம் தஸ்யாகம் நிகிரகம் அந்நே வாயோர் இவ சுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றது. மனதோட குவாலிட்டிஸ் என்ன சொல்றாங்க, அது எப்பவுமே வந்து அலைபாய்ந்து கொண்டிருக்கும், அமைதியற்றது. ஒரு இதுல நம்ம நினைச்சு நம்ம போக்கஸ்டா இருந்தோம்னா அடுத்தது வேற எங்கேயோ அது ஜம்ப் பண்ணிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ரொம்ப குழப்பம் வாய்ந்தது, அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம இங்க இருந்தே வந்து கோலோக விருந்தாவனம் இப்படி இருக்கும்னு நம்ம வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் கேட்டோம்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், கோலோக விருந்தாவனமே போயிட்டு வந்துடும். கிருஷ்ணர் இப்படி இருப்பாருனாக்க உடனே நம்ம கிருஷ்ணர் கிட்ட போயிட்டு அவருக்கு வந்து எல்லாம் ஆர்த்தி எல்லாம் பண்ணிட்டு நம்மளோட சேவை பண்ணிட்டு வந்துருவோம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது மனசு இல்லையா. சோ அதனால அர்ஜுனன் சொல்றாரு, அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, இதை அடக்க முடியும்னு எனக்கு தோணல கிருஷ்ணர், அதனால மாற்று கொடுப்பான்னு சொல்லி அவர் கேட்கிறார். நமக்காக அவர் கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. असमश्यं महाबाहो मनो श्री भगवानुवाच असमश्यं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येन च गृह्यते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு பாருங்க, இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு குவாலிட்டிஸ். நம்மளோட ஆப்போசிட் பர்சனுக்கு நம்ம ஒரு இதை எக்ஸ்பிளைன் பண்றோம், அவர் வந்து இல்ல என்னால முடியாதுன்னு சொல்லும் போது, ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், ஆனாலும் அதை பண்ண முடியும், நம்ம கரெக்டா பிராக்டிஸ் பண்ணா அப்படின்ட்டு அதை வந்து அவங்களையும் சப்போர்ட் பண்ணி, ஆனா நான் சொல்ல வந்த கருத்தையும் கிளியரா சொல்லிட்டாரு. இங்க அவர் என்ன சொல்றார், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தி மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆமாப்பா நான் ஒத்துக்கிறேன், அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் இது சாத்தியமாகும். கரெக்டா நம்ம பிராக்டிஸ் பண்ணோம், அது போல பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்யும் போது இது சாத்தியம் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றார். யாரு? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர். சோ மனம் வந்து நண்பனா இல்ல எதிரியான்னு பார்த்தா அதை நாம் எப்படி கையாளுகின்றோமோ அதற்கேற்றார் போல் அதை வந்து நம்ம கட்டுக்குள்ள வைத்துக்கொண்டோம் அப்படின்னாக்கா அதுதான் நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆனா அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போயிட்டோம், அதுதான் வந்து நமக்கு பெஸ்ட் எனிமி, விரோதி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா.
நீங்க வாசிக்கிறீங்களா? நான் ஹரே கிருஷ்ண வாசிக்கிறேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிராப்ய புண்ணிய கிருத்தாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமஹ சாசீனம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிருஷ்டோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாய்ஸ் ரொம்ப லோவா கேக்குது உங்களோடது. ஓகே. சோ இப்ப வந்து அர்ஜுனன் கேக்குறார், வெற்றி அடையாத யோகி இல்ல அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு கிருஷ்ணன் பதில் சொல்றாரு. இங்க அர்ஜுனன் கேட்பாரு முந்தின ஸ்லோகத்துல, சரி நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஓகே, நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி அதுல தோல்வி அடைந்துட்டா என்ன அவங்களோட கதி? அந்த யோகியோட நிலை வந்து என்னவாக ஆகும்? நம்ம 8 நிலைகள் சொல்றீங்களே, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னாக்கா எவ்வளவு கஷ்டம். முதல்ல என்னோட நான் வந்து புற தூய்மையாக இருக்கணும், அடுத்து அகத் தூய்மையாக இருக்கணும், கரெக்டான இடத்தை செலக்ட் பண்ணணும், அது மேல உட்கார்ந்து நான் பிராணாயாம பிராக்டிஸ் பண்ணணும், பற்றற்று என்னோட வேலைகளை செய்யணும், ஜடப்புலன்களோட இதை வந்து கட்டுப்படுத்தணும், மனசை நிலைப்படுத்தணும். இதெல்லாம் கரெக்ட். நான் இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு நாட்கள் எடுக்கும்? நான் இதெல்லாம் பண்ணும்போது சப்போஸ் தோல்வி அடைந்து விட்டால் அந்த யோகியோட நிலை என்ன அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணரை வந்து இங்க பதில் சொல்றாங்க. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் மீண்டும் பிறக்கின்றான். ஒண்ணு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், எவ்வளவுக்கு எவ்வளவு பாவங்கள் செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம நரகம் போயிட்டு அங்க இருக்கிறதெல்லாம் அனுபவிச்சுட்டு திருப்பி இந்த பூலோகத்துக்கு வருகின்றோம், மத்திய லோகமான பூலோகத்துக்கு. நிறைய புண்ணியங்கள் செய்தோம் அப்படின்னாக்கா புண்ணியங்களுக்கு ஏற்றார் போல இந்த பூலோகத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்வர்கலோகம் எல்லாம் போயிட்டு அங்கேயும் எல்லாத்தையும் அனுபவித்து விட்டு, என்ன நரகலோகம் போனா கஷ்டப்படுவோம், ஸ்வர்கலோகம் போனா அது அங்க இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவித்துட்டு அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு திருப்பி போப்பான்னு இங்க அமைச்சிருவாங்க, திருப்பி நம்ம அந்த பூலோகத்துக்கு வரணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு சுழற்சி நமக்கு தேவையா? நம்மளுடைய நித்தியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நித்தியமான பகவான் கிருஷ்ணருடைய கோலோக விருந்தாவனத்துக்கு போய் அவருக்கு சேவை பண்ணுவதுதான் வந்து நம்மளுடைய சுபாவம், நம்மளுடைய இயற்கை. அததான் வந்து நம்மளுடைய குறிக்கோளாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த யோகங்கள் எல்லாம் பயிற்சி செய்து அவங்க வீழ்ச்சி அடைந்து விட்டார்கள் அப்படின்னா அவங்க புண்ணிய ஆத்மாக்கள் 6 லோகம் இருக்கு இல்லையா? சோ நம்ம மொத்தமா சொர்க்கலோகம் சொல்லிடுறோம். சோ அதுல வந்து நிறைய அந்த பிரம்மலோகம், சொர்க்கலோகம், மூதாதையர்கள் வாழக்கூடிய லோகம், அந்த மாதிரி 6 லோகங்கள் இருக்கு. சோ அந்த மாதிரியான என்ன நிலையில நான் பண்ணினனோ அதுக்கு ஏத்த மாதிரியான லோகங்களுக்கு சென்று நிறைய வருடங்கள் அங்க எல்லா பலன்களையும் அனுபவித்து திருப்பி இந்த பூலோகத்தில் நல்லோரின் குடும்பத்தில், நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்திலோ அல்லது பெரும் செல்வந்தர்கள் அவங்களோட குடும்பத்தில். ஏன் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் வயிற்று பிழைப்புக்காக நம்ம வந்து நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஆல்ரெடி நான் கொஞ்சம் பக்தி பண்ணி வச்சிருக்கேன். சோ இப்ப வந்து என்ன ஆகும், நம்ம ஒரு செல்வந்தர்கள் குடும்பத்துல இருந்தோம்னா என்னோட பக்தி வந்து கண்டினியூ ஆகும். நம்மளோட இந்த பௌதீகத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இறந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அக்கௌண்ட் க்ளோஸ்டு முடிஞ்சிருச்சு. ஆனா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய எவ்வளவு நம்ம ஏற்கனவே ஒரு பிரிவுல பண்ணியிருக்கோமோ பக்தி, அதற்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிரிவில் அடுத்த எலிவேஷன் இருக்குமே தவிர்த்து திருப்பி நம்ம ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார், அப்படி வீழ்ச்சி அடைந்த யோகிகள் அவர்கள் செய்த பலன்களுக்கு ஏற்றார் போல, யோகத்திற்கு ஏற்றார் போல நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து பிறக்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். 42வது ஸ்லோகம் ஒரு படி மேல போய் அடுத்து சொல்றார். வாசிங்க மாதாஜி. அதா யோகினோ ஏவா குலே பாவதி தீமதாம் ஏதாத்து துர்லபதரம் லோகே ஜன்மயத் யத்ருஷாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள், ரொம்ப வருடம் செய்து கிட்டத்தட்ட நான் பகவான் கிட்ட போயிட்டு ஆனா அடைய முடியல அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. எத்தனை தடவை நமக்கு ஒவ்வொரு சாப்டர்லயும் பகவான் கிருஷ்ணர் வந்து நமக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டே இருக்காரு. சோ இங்க வந்து என்ன சொல்றார், அந்த மாதிரியான அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய ஆன்மீக குடும்பத்தில் வந்து அவங்க பிறக்கிறாங்க அப்படின்றது வந்து நிச்சயம். அப்படி வந்து அவங்க பிறப்பது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் அரிதான ஒன்று அப்படின்றதையும் வந்து பகவான் கிருஷ்ணர் எங்க சொல்றார். மிகவும் அரிதாக பிறப்பு இருக்கும் அவங்களுடைய அது. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக குலத்தில் பிறக்கின்றார்கள் அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் எங்க சொல்றார். 47வது ஸ்லோகம் மாதாஜி, கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணன். யோகினாம் அபிசர்வேஷா மத்கதேன நந்திரதத்கணா ஸ்ரத்தான் பஜதே யோமா ஷாமே யுக்தமே மத. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு
उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे ध्यानयोगे नाम षष्ठः अध्याय. हरि ओम. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இதோட நம்மளுடைய கடைசி ஸ்லோகம் முடிகிறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, அப்படி கஷ்டப்பட்டு வந்த யோகிகளை காட்டிலும் என்னுடைய பக்தனே வந்து சிறந்தவன் அப்படின்றத திருப்பி சொல்றாரு. ஒரு சாப்டர்லயும் நமக்கு வந்து பக்தி யோகத்தை வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ பகவான் நமக்கு சொல்லிட்டே இருக்காரு. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் தன்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். சோ பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார், யோகத்தில் கூட வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய பக்தன் வந்து மிகவும் சிறந்தவன். சோ அவர்கள் யோகிகள் வந்து ஆத்ம ஞானத்தை அறிந்தவர்கள், மிகவும் நம்பிக்கையோட பகவான் கிட்ட சென்றடையணும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து நம்மளுடைய யோகங்களை வந்து செய்யணும். ஆனா அது எல்லாத்தையும் மீறி பாத்தீங்கன்னா பக்தன் வந்து மிகவும் உயர்ந்தவன். எவன் ஒருவன் எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே வந்து மிகவும் உயர்ந்தவன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். அவர்கள் வந்து எனக்கு மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாருங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எத்தனையோ யோகங்களை வந்து பகவான் சொல்லியிருக்கார். கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம். ஆனா இது எல்லாத்தையும் விட சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். இது எல்லாத்தையும் சிறந்தது பக்தி யோகம். நம்மளுக்கு வந்து 4 யுகங்கள் நம்ம பாக்குறோம். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்திய யுகத்துக்கு உண்டான யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வருடங்கள் இருக்குது அவங்களோட ஆயுட்காலம். அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவை பற்றி எப்போதும் தியானம் செய்து கொண்டிருப்பார்கள். சோ அது வந்து யோகிகள் அவங்களுக்கு வந்து அது சாத்தியமாயிற்று. ஆனா நம்ம கலியுகத்தில் அது சாத்தியம் இல்லை. திரேதா யுகத்தில் விலை உயர்ந்த யாகங்களை செய்தார்கள். அது எல்லாமே வந்து தூய்மையாகவும் இருக்கும். அவர்களுடைய உச்சாடனம் வந்து ரொம்ப தூய்மையாக இருந்தது. பிராமணர்களோடது உயர்ந்த பிராமணர்கள் இருந்தார்கள். அந்த விலை உயர்ந்த பொருட்களை போட்டு யாகம் செய்தாங்க. அந்த யாகத்தையும் வந்து பகவானுக்கு தான் சமர்ப்பணம் பண்றாங்க. துவாபர யுகத்தில் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா விரிவான அந்த கோவில் வழிபாடு இருந்தது. ஆனா கலியுகத்துல இது எதுவுமே வந்து நமக்கு பாசிபிள் கிடையாது. சோ கலியுகத்துல நமக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபுவால் நமக்கு கொடுக்கப்பட்ட யக்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பதே. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை அப்படின்றத வந்து நம்ம அது எப்படி அப்படி ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மாவோட வஸ்திராபரணம். அவங்க வந்து நினைச்சாங்க அவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்தால அந்த துச்சாதனன் கிட்ட இருந்து மீட்டு கொள்ள முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க எவ்வளவு ட்ரை பண்ணாங்க, முடியல. கடைசியா அந்த பல்லு இதுல கூட அவங்க வந்து சாரிய வந்து அப்படி கடிச்சு வச்சிருப்பாங்க. அப்பவும் முடியல. அப்பதான் அவங்களுக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, எப்ப எனக்கு கஷ்டம் வருகின்றதோ அப்ப வந்து பகவான் கிருஷ்ணரை நீ வந்து கூப்பிட்டேன்னா அவர் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார். சோ அவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு துவாரகாபுரி கிருஷ்ணா அப்படின்னு அவங்க வந்து பகவானை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அடுத்த நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா வந்து அவங்களுக்கு வந்து அந்த சேலை கிடைக்கிறது அப்படின்றத வந்து பாக்குறோம். வஸ்திரம் கிடைக்கிறது அப்படின்னு. சோ பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. பகவான் அந்த நாம ரூபத்தில் இருக்கின்றார். அதனாலதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு 5000 வருடங்கள் வந்து முன்பு வந்து கிருஷ்ணர் 500 வருடங்களுக்கு முன்பு வந்து சைத்தன்ய மகாபிரபு ராதாமாவோட அந்த பாவத்துல வந்து கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து பகவானை எப்படி வந்து லவ் பண்றது, பகவான் கிட்ட நம்மளை எப்படி சமர்ப்பணம் பண்றதுன்றத காண்பித்து கொடுக்கறதுக்காகவே, ஒரு பக்தனாக எப்படி மாறணும்ன்றதுக்காகவே நம்ம மேல இருக்கக்கூடிய அபரிதமான அந்த இரக்கத்தின் மூலமாக, கருணையின் மூலமாக பகவான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். யோகிகளும் வந்து பகவான் அடைகின்றார்கள், பக்தர்களும் அடைகின்றார்கள். ஆனா பக்தர்கள் வந்து எப்படி லிஃப்ட் மூலமா ஈஸியா மேல போயிடுவாங்களோ அது மாதிரி பக்தர்கள் வந்து பகவானை அடைய முடியும். ஏன்னா என்னோட கடமையும் செய்கின்றேன், அதன் கூடவே வந்து பக்தி மார்க்கத்தில் பகவானை நினைச்சு என்னோட கடமை செய்யறேன். சோ ரெண்டுமே வந்து ஹேம்பர் ஆகல, மேல போயிடுறோம். ஆனா யோகிகள் வந்து அவர்களுடைய செயல்கள் எல்லாம் துறந்து இந்த நம்ம பார்த்த அந்த 8 நிலைகள் வந்து நமக்கு எல்லாம் பாசிபிளா, நம்மளால இந்த மொபைல் இல்லாம ஒரு 5 மினிட்ஸ் கூட நம்மளால இருக்க முடியல. எப்படி வந்து மனதை கட்டுப்படுத்துது இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒன்று. அதனாலதான் கலியுகத்தோட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். எப்பொழுதும் வந்து மகாமந்திரத்தை ஜபித்து கொண்டு இருப்பது.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு எதற்காக நம்ம வந்து அந்த மகாமந்திரத்தை வந்து ஜபிக்கணும், ஏன் வந்து நமக்கு வந்து இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றது வந்து நம்ம வேத குறிப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷநாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. இந்த கிருஷ்ண ஒரு நிமிஷம். சோ அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை பின்பற்றுவதற்கு மிக உயர்ந்ததாக எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மீன்ஸ் இந்த கலியுகத்திற்கு உயர்ந்ததான ஒரே ஒரு விளக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் என்பதை வந்து நம்ம இங்க பாக்குறோம். சோ இது எங்க இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா யஜுர் வேதத்துல இருந்து கலி சந்தாரண உபனிஷத், அது மூலமா நம்ம பாக்குறோம். 4 வேதங்கள் ரிக் யஜுர் சாம அதர்வன 4 வேதங்களை புரிந்து கொள்ள முடியாததுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உபனிஷத்துகள் சொல்லப்பட்டிருக்கு, இதிகாசங்கள் புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சோ 5வது வேதமாக நம்ம பகவத்கீதையை பார்க்கின்றோம். ஏன்னா எல்லா வேதங்களோட எசன்ஸ் வந்து நம்மளுடைய பகவத்கீதையில இருக்கு. 4 வேதங்களை புரிந்து கொள்ள நம்மளால் முடியவில்லை என்றாலும் பகவத்கீதையை புரிந்து கொள்வதன் மூலமாக பகவானை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கணும். சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதிலீலால என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஹரே நாம இவ கேவலம் கலவு நாஸ்தியேவ கதிர் அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை அப்படின்றத வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலர்தோஷ நிதே ராஜன் அஸ்தியகோ மகான் புன கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. இது எங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல பரீட்சித் மகாராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமிகள் சொல்றாங்க, இந்த கலியுகம் வந்து மிகவும் குறைபாடுகள் உள்ள லோகம். எதற்கு? பகவான் சாட்சாத் பகவான், நாளைக்கு நம்ம பார்க்க போறோம், துக்காலயம் அசாஸ்வதம் சொல்றாரு. அத்தனை குறைகள் நிறைந்த இந்த கலியுகத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக நாம் வந்து இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு பகவானுடைய கோலோக விருந்தாவனம் செல்ல முடியும். அது வந்து இந்த கலியுகத்துக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். சோ யஜ்ஞானம் ஜவ யக்னோஸ்மி, கிருஷ்ணன் ஆகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யக்ஞம் ஆவேன். நம்ம 10வது அத்தியாயத்துல பார்க்க போறோம் பகவானோட இந்த குவாலிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் வந்து அவர் இருக்காரு அப்படின்றது வந்து அர்ஜுனன் கேட்பார். உங்களை நான் எப்படி எல்லாம் வந்து வணங்குறது? நீங்க சொல்றீங்க நீங்கள் தான் உயர்ந்தவங்க எல்லாமே, சோ எப்படி எல்லாம் நான் வந்து உங்களை வந்து உங்களுடைய குணங்கள் எதுல எல்லாம் நீங்க இருக்கீங்கன்னு அவர் கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்றார், சோ உயர்ந்த யக்ஞமாகிய நாம சங்கீர்த்தனம் இல்ல நாமத்தில் வந்து நான் இருக்கின்றேன், என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யக்ஞம் யாவேன் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். கிருஷ்ணர் வந்து டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க, நான் கோலோக விருந்தாவனத்தில் இல்லை, வைகுண்டத்தில் இல்லை, எங்கெல்லாம் தூய்மையான பக்தர்கள் என்னுடைய நாம சங்கீர்த்தனம் செய்கின்றார்களோ அங்கே நான் இருக்கின்றேன். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம ராம் ஹரே ஹரே. சோ எங்கெல்லாம் என்னுடைய தூய பக்தர்கள் என்னுடைய நாம சங்கீர்த்தனை செய்கின்றார்களோ அங்கே நான் இருக்கின்றேன். யார் சொல்லியிருக்கார்? சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சொல்லியிருக்கார். நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா ஸ்மரணே நா காலக ஏதத்ருஷி தவா கிருபா பகவான் மமாபி துர்தைவம் விதுருசம்யா ஜானி நானுராக. சைத்தன்யரோட நம்ம சேத்தோதர்ப்பணம் மார்னிங் மங்களாரத்துல வந்து நம்ம இதை வந்து படிப்போம் இந்த ஸ்லோகம். சோ வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை நீங்கள், உங்களுடைய சக்தி எல்லாத்தையும் உங்களுடைய பெயர்கள்ல வந்து நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களோட பெயர்களை வந்து முதலீடு பண்ணி வச்சிருக்கீங்க. சோ அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் கிடையாது, ரொம்ப கஷ்டமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா சொல்றதுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? நமக்கு ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு 7 minutes ஆகும். ஆனா அதை பண்றதுக்கு வந்து மனசு ஒத்துக்காது. நமக்கு அப்பதான் வந்து டெலிவிஷனோடது இருக்கும், அப்பதான் வேற ஏதாவது வேலை இருக்கும். சோ 24 மணி நேரத்துல ஒரு 7 minutes கூட நம்மளால கிருஷ்ணருக்கு வந்து ஒதுக்க முடியல. எப்படிப்பட்ட துர்பாகியவாதிகள் இல்லையா நம்ம. சோ அட்லீஸ்ட் ஒரு 2 ரவுண்ட் 14 minutes, ஹார்ட்லி 12 to 14 minutes இருக்கும்.
ஏதாவது ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நம்ம வந்து கண்டிப்பா மாயா அவங்கள பண்ணவே விடாது. நிறைய நம்மள வந்து இழுத்து கொண்டு போகும். ஒரு நாள் நல்லா பண்ணுவோம், ஒரு நாள் நல்லா பண்ண முடியாது சாண்டிங். சோ ஆனா அத வந்து இல்ல, என்னதான் மாயா என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் நான் என்னுடைய கிருஷ்ணருக்கு உண்டான இந்த நாமத்தை வந்து செய்வேன். எதற்காக இந்த மனித பிறவி எடுத்தோமோ அதை வந்து நம்ம முன்னெடுத்து செல்லணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய 6வது அத்தியாயம் தியான யோகம். சோ இதுல வந்து பகவான் கிருஷ்ணா நமக்கு அஷ்டாங்க யோகத்தை பற்றி சொன்னார். 8 நிலைகள் என்ன அப்படின்றத சொன்னார். இந்த நிலைகள்ல 8 நிலைகளை செய்வதற்கு நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்தணும். அப்படி பண்ணும்போது ஏதாவது நம்ம தோல்வி அடைந்து விட்டோம்னா அவங்க வந்து அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கும்போது அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், எதிர் அவங்க வந்து நல்ல குடும்பத்தில் பிறப்பார்கள், செல்வந்தர்களுடைய வீட்டில் பிறப்பார்கள். அடுத்த நிலை இன்னும் நிறைய பண்ணி அவங்களால அந்த இலக்கை அடைய முடியல அப்படின்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ஃபேமிலியில வந்து அவங்க பிறக்கின்றார்கள். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவர்களையும் வந்து அவங்களோட சேர்ந்து கிருஷ்ணரோட வந்து கோலோக விருந்தாவனத்துக்கு கொண்டு போகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடைசி இதுல வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார், இத்தனை பக்தி யோகியே வந்து மிகவும் சிறந்தவன், பகவானுக்கு தொண்டு செய்து பகவானையே நினைத்து கொண்டு தன்னில் நிலைநிறுத்தி இருப்பவன் பக்தி யோகி வந்து மிகவும் சிறந்தவன் அப்படின்றது வந்து நெக்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर को जय. जगत गुरु श्रील प्रभुपाद को जय. नित्य गौर हरि बोल, हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा. माताजी प्रभुजी ஏதாவது இன்னைக்கோட செஷன்ல டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.